வெல்கம் டு ப்ரோசன் சோலார். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டோட ஓனர் வந்து வெளில ஃபாரினில் இருக்காங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இவங்களுக்கு என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட ஒரு கேமரா சொல்யூஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம கொடுத்துருக்கிறது தான் இந்த சிம் பேஸ்ட் 360 ரொட்டேஷனல் கேமரா. ஸோ இதோட காஸ்ட் அரௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 அந்த ரேஞ்சில் தான் வரும். இவங்களுக்கு வந்து இப்போதைக்கு அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸில் வந்து இபி எடுத்துருக்குறாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சோலார் கேமரா தான் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு சிசிடிவி கேமரா பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க நம்ம அதை பார்த்துட்டு கேட்டது வந்து பார்த்திங்கன்னா சோலார் கேமரா தான். பட் இந்த சைட்டுக்கு வந்து நம்மளால் இவங்களுக்கு சோலார் கேமரா கொடுக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பவர் சோர்ஸ்க்காக நம்ம கேமரா வைக்க வேண்டிய இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக வந்து ஷேடோ இருந்ததுனால நம்ம சிபி ப்ளஸில் வந்து கொடுத்துருக்கோம். சிபி ப்ளஸோட ரொட்டேஷனல் கேமரா தான். ஸோ அதை கொடுத்து நம்ம வந்து இதை பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன் இந்த இடத்துல சோலார் கொடுக்கல அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ பேஸ்மெண்ட் லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு சோலார் கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு ப்ரொவிஷன் தேவை. ஸோ அந்த கேமரா சேஃப்டி பண்ணுறதுக்காக. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.